ஐவர்ஸ் ஆக்சுவலாக நம்ம இப்போது ஃபார்ம் பிஸ்னஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபார்ம் பிஸ்னஸ் அப்படின்றது நான் வச்சுருக்கேன். ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணுறேன். இன்னும் இந்த ஃபார்ம் பிஸ்னஸ் எப்படி இன்கம் எடுக்கிறது, ஸோ இதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். வாங்க ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபார்ம் வச்சுருக்கிற இந்த அவுட்டோர் வெளியில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, காலியாக இருக்குது. ஸோ சும்மா ஃபுல்லாக அவுட்டரில் தான் நம்ம இந்த ஃபார்ம் வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம ஃபார்முக்குள்ளே, அதாவது வெளியிலேருந்து என்ட்ரன்ஸ்லேருந்து ஃபுல்லாக நான் உங்களுக்கு ஃபார்மை காட்டுறேன், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம ஃபார்மு ஸோ இது ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது பிராய்லருக்கான ஸ்பேஸு பார்த்துருப்போம் ஃபஸ்ட்டு. இது வந்து நம்ம பாதை, ஃபார்ம் நடந்து போகிற பாதை. ஸோ இந்த சைடில் வந்து நாங்கள் ஆடு போடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அது இன்னும் எக்ஸிக்யூட் பண்ணல. இன்னும் ஒரு 2-3 months ஆகும் இந்த சைடு நாங்கள் போடுறதுக்கு. ஏன்னா இது எங்களுக்கு காலியாக தான் இருக்குது. ஸோ அங்கே நாட்டுக்கோழி போட்டுட்டோம் முட்டைக்கு, இந்த பக்கம் பிராய்லர் போட்டாச்சு. இன்னும் ஸ்பேசஸ் இருக்குது. ஆனால் வந்து நம்ம ஃபார்மில் வந்து மரம் ஸோ இதெல்லாமே இருக்குது. அதனால் வெயில் அந்தளவுக்கு தெரிய மாட்டுது ஃபார்மில். வந்து க்ரீன் நெட் வேறு போட்டிருக்கோம். ஓகேவா, இந்த ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஷெட் அடிச்சிருக்கு. ஸோ இந்த ஸ்பேஸ் ஃபுல்லாகவே பிராய்லருக்காக ஷெட் அடிச்சிட்ருக்கோம். இந்த ஒர்க் வந்து இன்னும் 1 வீக்கில் முடிஞ்சிடும். இது வருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஸ்பேஸ் ஃபுல்லாகவே பிராய்லருக்காக ஒதுக்கி இருக்கும். ஸோ இது பிராய்லர் வளர்க்குறதுக்கு. ஏன்னா நம்ம நாட்டுக்கோழி பார்த்தோம் இல்லையா, ஸோ அதில் அவுட்டோர் இதுதான். இதுதான் பார்த்துக்கோங்க, ஷெட் அடித்து ஃபுல்லாக க்ரீன் நெட் வச்சு வச்சுருக்கோம். அப்போ தான் வந்து உள்ள இந்த ஃபார்ம் பிஸ்னஸ் அப்படின்றது நான் வச்சுருக்கேன். ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணுறேன். இன்னும் இந்த ஃபார்ம் பிஸ்னஸ் எப்படி இன்கம் எடுக்கிறது, ஸோ இதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். வாங்க ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இது பார்த்திங்கன்னா, இது வந்து 200 கோழி. ஸோ இது வந்து ஒரு கேஜிக்குள்ளே 100 இருக்கும். ஸோ அனதர் கேஜின்னு ஒன்று இருக்குது. இது பார்த்திங்கன்னா மேலே இது தண்ணி, இந்த கோழி குடிக்கக்கூடிய தண்ணி இது. இது பார்த்திங்கன்னா இது நிப்பிள். ஸோ அந்த நிப்பிளில் பார்த்திங்கன்னா தண்ணி வருது பார்த்திங்களா. ஸோ இது தண்ணி வரக்கூடிய நிப்பிள். கோழி வந்து தேவைன்னா குடிச்சிக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா இது வந்து தீனி, கோழி வந்து கொத்தி குடிச்சிக்கும். ஸோ இந்த ரோவில் பார்த்திங்கன்னா ஒரு 100. ஸோ இது ஒரு 50 இருக்கும் இந்த ரோவில். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 50 இல்லை 50, 100 and 200. இப்போ நாங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்றதுனால ஒரு 200 கோழி மட்டும் இப்போதைக்கு வச்சுருக்கோம். ஓகேவா, இதில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பேஸில் வந்து நாங்கள் எப்படி பார்த்தாலுமே 600 கோழி வரைக்கும் வைக்க முடியும். ஓகே பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், இந்த ஸ்பேஸில் இவ்வளோ வச்சுருக்கோம். இந்த ஸ்பேஸில் ஒன்று அண்டு லாஸ்ட்டில் இன்னொரு 200, 600 வரைக்கும் வைக்க முடியும். ஸோ இந்த முட்டைக்கோழியில் நம்மளோட ப்ராஃபிட் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு 100 கோழிக்கு நம்மளுக்கு 10,000 ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ ஃபுட்டெல்லாம் போக 10,000 ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ 200 கோழி அப்படி வச்சுருக்கோம். நம்மளுக்கு வந்து மந்த்லி ஒரு 20,000 கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வாங்க இன்னொரு இடத்துக்கு காட்டுறேன். நம்ம பிராய்லர் ஃபார்முக்கு போவோம். நம்ம ஃபார்முக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு குட்டி வீடு இருக்குது. ஸோ நம்ம உட்கார்றதுக்கு, அப்புறம் நம்ம ஃபீடு ஸோ அதெல்லாம் வைக்கிறதுக்கு, அண்டு நம்ம ஃபார்மில் நம்ம டிவிலாம் வச்சுருக்கோம். எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, அது ஃபீடு, இந்த முட்டைக்கோழியோட ஃபீடு. இதுதான், இந்த ஃபீடு தான் நம்ம கொடுத்துக்கிட்ருக்கோம். ஓகேவா, 1 மந்த்துக்கு தேவையான ஃபீடு அப்படியே மொத்தமாக வாங்கியாச்சு. ஸோ இது வந்து நம்ம ஃபார்மில் இருக்குது. 5 கேமரா வச்சுருக்கோம். இது யார் வரா போகிறா அப்படின்றது தான் இந்த செட்டப்பு. நம்ம டிவியும் பார்த்துக்கலாம், எல்லாமே இருக்குது. நீங்கள் சேரெலாம் வந்து உட்கார வைக்கிறதுக்கு. ஓகே, ஸோ வந்து இந்த ஃபார்ம் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு பட்ஜெட் பார்த்திங்கன்னா 10 lakh எங்களுக்கு ஆச்சு. 10 lakh அண்டு ப்ளஸ்ஸு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நைட்டில் ஒரு ஆள் தங்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த கோழி எல்லாம் வச்சுருக்கோம், மெயின்டைன் பண்ணணும். அதோட கழிவுகள் ஸோ அதெல்லாமே நம்ம அப்புறப்படுத்தணும். ஒரு ஒன்றும் இல்லை, குழி ஒன்று தோண்டி அதில் வந்து நம்ம போட்டுட்டு உரமாக்கியா அதையும் விற்கலாம். ஸோ நம்ம ஃபார்ம் அப்படின்னும்போது நிறைய உழைப்பும் அதில் இருக்குது அப்படின்றத நான் சொல்ல விரும்புகிறேன். ஆக்சுவலாக நாங்கள் 2 பேர் பார்ட்னராக சேர்ந்து தான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம்.
இந்த ஃபார்ம் வந்து இன்னும் நான் 2-3ஆவது நாள் தான் வரேன். பட் ஆனால் என் பார்ட்னர் தான் எல்லா ஒர்க்கும் பார்த்துக்கிட்டாரு. இப்போ வந்து 5 கேமரா வச்சுருக்கோம். ப்ராய்லருக்கு மட்டும் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ ப்ராய்லர்லாம் வந்துடுச்சு அப்படின்னா எப்படி பார்த்தாலும் எங்களோட மந்த்லி இன்கம் 1000 ப்ராய்லர் அப்படின்னு போட்டோம்னா ப்ராய்லர் எப்படி மந்த்லி 50 to 1 lakh வரைக்கும் ப்ராஃபிட் இருக்குது. இதில் ஒரு 120 ப்ராஃபிட் கம்பல்சரி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் நம்ம ஆடு வளர்த்து விற்றோம், இல்லை நம்ம கம்மியான ரேட்டில் சந்தையில் வாங்கிட்டு வந்து நம்ம விற்றோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்குது. ஃபார்ம் பிஸ்னஸ் இஸ் குட் பிஸ்னஸ். பட் ஆனால் ஃபார்ம் சிட்டிக்குள்ளே வைக்க முடியாது, அதுதான் பிரச்சனை. ஃபார்ம் வந்து நீங்கள் ஊருக்கு அவுட்டரில் வைக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அவுட்டருக்கு வைக்கிறீங்க, இல்லை அது அடுத்த விஷயம். நீங்கள் வந்து நான் நாட்டு முட்டை கோழி காட்டினேன் இல்லைங்களா, இது வந்து நம்ம நெஸ்ட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். நெஸ்ட்டில் வந்து 100 கோழி 95,000 நாங்கள் 200 கோழி வச்சுருக்கோம். 1,90,000 கொடுத்து இந்த கோழி நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த கோழி பார்த்திங்கன்னா 15 மாதம் முட்டை போடும். ஸோ அதுக்கப்புறம் அவங்க கோழி 15 மாதத்துக்கு வந்து மறுபடியும் மாற்றி கொடுப்பாங்க. மறுபடியும் 15 மாதம் ஆச்சு மறுபடியும் மாற்றி கொடுப்பாங்க. இது வந்து நோ காஸ்ட்டு. இதுக்கு வந்து 45 months அவங்க அக்ரிமெண்ட் நம்மகிட்ட போடுவாங்க. ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு ப்ராஃபிட். நம்ம போட்ட அமௌண்ட் வந்து இந்த முட்டை கோழியில் 10 மாதத்தில் ரிட்டர்ன் எடுத்துடலாம். ஸோ மிச்சம் இருக்க 35 மாதம் நம்மளுக்கு ப்ராஃபிட்டபிள். ப்ராய்லரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ப்ராய்லருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா 1000 கோழிக்கு 30,000 50,000 வரைக்கும் ப்ராஃபிட். 30,000 50,000 வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது வெறும் கோழி குஞ்சு. அதுக்கப்புறம் அதோட ஃபீடு இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம எல்லாம் கால்குலேட் பண்ணி கணக்கு பண்ணோம் அப்படின்னா, பிஸ்னஸை நம்ம வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ஒரு நல்ல ப்ராஃபிட்டபுளான பிஸ்னஸ். இதோட கழிவெல்லாம் நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டே இருக்கணும். அண்டு ப்ராய்லர் வந்து இன்னும் நாங்கள் பண்ணலை. ப்ராய்லர் வந்து நாங்கள் பண்ணும்போது அதுக்கு தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். மேபி இந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணணும் அப்படின்னாலும் நெக்ஸ்ட்டு அந்த நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் வந்து அவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். நீங்கள் ஜஸ்ட்டு உங்கள் மொட்டை மாடியிலே வச்சு கூட நீங்கள் இதை பண்ண முடியும் இந்த பிஸ்னஸை. இந்த ஃபார்ம் நாங்கள் இன்னும் கம்ப்ளீட்டாக பண்ண முடியல. ஜஸ்ட்டு இப்போதைக்கு முட்டைக்கோழி தான் வச்சுருக்கோம். ஸோ அதனால் அதை மட்டும் நான் உங்களுக்கு இப்போ காட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட்ஸ் ஆட் பண்ண நான் அதுக்கு அடுத்தடுத்து வீடியோ போட்டுட்ருப்பேன். நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களை அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு தூண்டும். ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு தூண்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தயவு செஞ்சு பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ ஷேரும் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது பிஸ்னஸ் ஐடியா வேணும் அப்படின்னா எனக்கு நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.